नमस्कार राधे कृष्ण महापिरिवार शरण ना कणन एल बैंगलूर समर्पण कणन चलवा ना इतना वो समर्पण पता पेसल समर्पण एपी स्टार्ट एपी वा पड़को पड़पर असल इतने समर्पण वो 2015 एप्रल स्टार्ट पंगड़ ऊत्म अभी जस्ट और ना प्रोग्राम स्टार्ट पड़ो नानी फ्रेंडुमा स्टेज स्टार्ट पड़ो अब स्टार्ट पड़ा समर्पण और ना प्रोग्राम अरेना प्रोग्राम वोचल स्टार्ट पड़ो अंत टाइम पड़ो जस्ट और प्रोग्राम मत मणि क्लोज पड़ेल नो अब पेर को और प्लान पटको नम वि मामा वि आर बालकृष्ण मामा चिंतन तरी समर्पण वाला कटा ना पेर चलिए समर्पण और पे अब समर्पण पेर वे स्टार्ट पड़ा अभी हाफ डे प्रोग्राम अभी हाफ डे प्रोग्राम क्लोज अंत हाफ डे प्रोग्राम इनॉग्रेशन के सीनियर्स वो इनॉग्रेट पड़ो लाइक अनंत नारायण मामा वैद्यश्वर मामा सुदर्शन मामा सुंदरेश मामा के नारायण मामा नमे नारायण मामा एफजी गुरु गुरुनाथ अंतर नरेपी वो अब इनॉग्रेट पड़ समर्पण कई स्टार्ट पड़े समर्पण इधर अब ओडिन अने 2015 ना वो समर्पण स्टार्ट पड़ो अट 2016 अदार पंगड़ ऊत्म और प्रोग्राम अद हाफ डे प्रोग्राम अंद रेस्पॉन्स रोम नाला रेस्पॉन्स नया ना भगवान ऐसा ना समर्पण पड़िया भगवान कट सो ना इन ना पड़ने प्रोग्राम ना अट्ठे नमुक कुछ फंड अंद टाइम वी स्टार्ट डूइंग सोशल एक्टिविटी अंद टाइम वो कुछ चिल्ड्रन एजुकेशन और पत् पद कुमें वो एजुकेशन सपोर्ट पड़ो अंतम मेडिकल सपोर्ट देवपड़े या रेपर को अब 2016 अभी मारे अंत टाइम वो उपन्यासम वो 2016 वो 2017 इन ग्रेन और ना प्रोग्राम वित् वेद पंगनी वेद पारायण वे और प्रोग्राम पड़ो अदा संगे पड़ो अब नाला नलविया अंत टाइम डिसेप अंत टाइम ना सोशल आक्टिविटी स्टार्ट पड़ो अब ना दहन आक्टिविटीस इंपार्टेंस को दहन आक्टिविटी ना वो कटती आर्षम ना दहन आक्टिविटीसाँ पे अब तोड़ा दहन आक्टिविटीसा नम्बर ना इंपार्टा नम्बर प्रामा के नरे को 2017 वो दहन आक्टिविटीसा नम्बर स्टार्ट पड़ो दहन आक्टिविटी स्टार्ट पड़ी अब ना डिसाइड पड़ो इत वो ट्रस्टा पड़ी पेसा नरे कार्यम पड़ो इत वो नाट ओनली मतलब पूजा मटा ना सोशल आक्टिविटी अभी फोकस मोर सोशल आक्टिविटी नीचे डिसाइड पड़े ओके ना पड़ा 2017 वो ना ट्रस्टा पड़ो नान कणन सुब्रमण्य मामा विश्वनाथ मामा अब बालप्पा बाल सुब्रमण्य चित्तप्पा ना मूण पेर चेस्ट ना मूण पेर ट्रस्टी और ट्रस्ट पड़ी अभी रेजिस्टर पड़े अंत टाइम स्टार्ट पड़ो ना आक्टिविटी अब अंत टाइम ना सोशल आक्टिविटी स्टार्ट पड़ो दहन आक्टिविटी दहन सपोर्ट पड़े एजुकेशन कल्याण अंत टाइम और रे मू कल्याण ना सपोर्ट पड़ो अंत 2017 इतमी आक्टिविटीस पड़ो 2018 पंगी उत्तर रे प्रोग्राम एतना प्रोग्राम रेना प्रोग्राम अंत 2018 रेना प्रोग्राम प्लस अदाम अंत टाइम वो ना आक्टिविटी अंत वर्ष ना आक्टिविटी नमुना फंड कौन नम प्रोग्राम पड़े फंड सरप्रस फंड सरप्रस मारे आक्टिविटी सोशल आक्टिविटी एस्पेशली मारे एजुकेशन अंतमी आक्टिविटीस ना पड़ो अब 2018 पड़ो अदारे नम समर्पण वो ट्रस्टा पड़ी प्लस ना 16 कमिटी मेबर वालंटियर्स सपोर्ट नया आक्टिविटीसा ना पड़ो अब 2018 2019 वो ना डिजाइन पड़ा और 3 डेस्ट पड़े बट 2019 वाज वेरी चैलेंज रोम चैलेंजा कारण
2019ல ஆக்சுவலி மார்ச் மாதம் மார்ச் 22 ப்ரோக்ராம் இது ஜனவரி மாதம் லாஸ்ட் மே முதல் ஸோ அதனால் அண்ட் 2 மந்த்ஸில் 1.5 மந்த்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணிக்கலாம். 1 மந்த்ல என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்னு ஒரு இதுக்கும் போது யோசிச்சுட்டு இருக்கும்போது பகவான் எடுத்து இப்படி ஆனால் பத்திரிகைலாம் போட்டாச்சு. பட் ஆனால் 3 நாள் ப்ரோக்ராமு கையில் ஃபண்டு இல்லை, ஒன்றுமே இல்லை. கரெக்டாக ஒரு 30 கரெக்டாக 45 நாள் இருக்கிற 45 டேஸில் எப்படி பண்ணணும்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது அந்த பகவானோட தயத்தில் அதை எப்படி தான் பண்ணணும்னு தெரியல. அந்த 45 டேஸில் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த 3 நாளைக்கும் கிராண்டாக பண்ணி ப்ரோக்ராம் நல்லபடியாச்சு. அது இல்லாமல் 3 நாளைக்கும் வெளியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கு அன்னதானம் வெளியில் அன்னதானம் பண்ணோம். அன்றைக்கி இட் வென்ட் ரியலி வெல் வெல் அது 2019. அதே மாதிரி அன்றைக்கி வந்து அதே வருஷத்தில் சுயம்பரி பாரதி ஹோமம் அப்புறமா பகவத் சேவை ஒரு பஜனை எக்ஸ்ட்ரா ஒரு பஜனை எல்லாம் வச்சிடணும். அது ஒரு நாள் ப்ரோக்ராம் வச்சிடணும். அதுவும் நல்லாச்சு. அது இல்லாமல் 2019 வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணோம். நிறைய ஆக்டிவிட்டீஸ் லைக் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய ஆக்டிவிட்டீஸ் யாருக்கெல்லாம் ரிக்குவயர்மெண்ட் இருந்தது லைக் பாவர்ட்டி லைக் நம்ம மக்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். அப்போது வாத்தியாருக்கு ஏழைப்பட்ட வாத்தியாருக்கு கல்யாணத்துக்கு அது மாதிரி சப்போர்ட் எல்லாம் கொடுத்து 2019 இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிடணும். அதே மாதிரி 2020 மூணு நாள் ப்ரோக்ராம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கணும். இப்போ எல்லாம் தெரிஞ்ச விஷயம் இந்த கோவிட் 19 ஒரு ப்ராப்ளம்னால ஜஸ்ட் ஒரு ப்ரோக்ராமுக்கு 20 டேஸ் பிஃபோர் லாக்டவுன் ஆச்சு. ஸோ நான் தாட்டி வந்து ப்ரோக்ராம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணணும்னு தெரியல. பகவான் வந்து இச்சை எல்லாம் சரியாச்சுன்னா இந்த வருஷம் வச்சுப்போம், இல்லைனா அவர் என்ன பண்ணுறாரோ நெக்ஸ்ட் இயர் வச்சுக்கணும். ஆனால் இந்த வாட்டி ப்ரோக்ராம் பண்ண முடியலனாலும் இந்த கோவிட் டைமில் 30 டேஸ் 30+ டேஸ் ஐ கேன் டெல் யூ 30+ டேஸ் நம்ம வந்து அன்னதானம் பண்ணோம். ஓகே ஆக்சுவலி சொன்னோமே இது வந்து ஒரு மிராக்கிள் இருக்கும், ஒரு பெரிய மிராக்கிள் இருக்கும். வி ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம என்னாச்சும் ஒரு நாள் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணலான்ட்டு அது ஒரு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்து என்னாச்சு டே பை டே ஓகே ஒரு நாள் ஆச்சு நெக்ஸ்ட் டே பண்ணலாங்க நெக்ஸ்ட் டே இன்னொரு நாள் பண்ணலாங்க பண்ணி சொல்லி நெளிச்சு பகவான் அது இங்கேருந்தால் எடுத்துட்டு கொடுத்தாரா சொன்னேன். இந்த 30 டேஸ் அதுக்கு வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணார். அதெல்லாம் ஐட்டம் மட்டும் ஒரு ஜஸ்ட் லாஸ்ட் 10 டேஸ் வெளியில் நாம் வந்து வெளியில் இந்த நிறைய சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். மினி ஆவரேஜ் ஆஃப் ஒரு 800 to 1000 பீப்புள் டெய்லி சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பேக்கிங் எல்லாம் பண்ணி கொடுத்தோம். அந்த தேர்ட்டி ஃபைவ் டேஸ் பண்ணி கொடுத்தோம். அதுவும் பண்ணோம். அது இல்லாமல் நிறைய வாத்தியார் வைத்திய நிறைய பேர் வாத்தியார் மாறுவோம் வேதம் வித்வான வாக்கில் நிறைய பேர் அந்த டைமில் கஷ்டம் 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தா அவள் எங்கேயும் இது இல்லாமல் பூஜை ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்பட்டு சில கோவில் எல்லாம் வாத்தியம் வரும். ஸோ அவாக்கெல்லாம் நமக்கு நம்மளால் முடிச்ச ஒரு சின்ன ஹெல்ப் லைக் சமர்ப்பணத்துலேருந்து கொஞ்சம் ரேஷன் கிட் ஆகட்டும் இல்லைனா அவருக்கு ஃபைனான்ஸ் அசிஸ்டன்ட் ஆகும் அது மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அது மூலம் அதே மாதிரி இந்த வாட்டி வந்து 2-3 பெரிய மெடிக்கல் சப்போர்ட் தேவைப்பட்டிருந்தது. ஃபைனான்சியல் சப்போர்ட் ஃபார் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு பகவான் தெய்வத்தில் அதுவும் பண்ணணும். அதெல்லாம் செய்வோம். இந்த வாட்டி டில் லாஸ்ட் வீக் மட்டும் எல்லாம் இதெல்லாம் பண்ணி தான் இருந்தோம். இதெல்லாம் ஆச்சு. இப்போ பயின்றே இருக்கு. இப்போ பயின்றே இருக்கும்போது என்னன்னா நெக்ஸ்ட் இந்த ப்ராப்ளத்துலேருந்து எல்லோரும் வெளியில் வரணும். இப்போ இருக்கிற கஷ்டம் எல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்கும். உலகத்தில் வச்சு ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்க எல்லோரும் இருந்திருக்கும். இந்த கஷ்டத்தில் வரும்போது இப்போ நிறைய ஆக்டிவிட்டீஸ் நடக்குது, எல்லாம் நடந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து ஆயிடுச்சு. இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வேணாலும் டிசைட் பண்ணணும். ஓகே ஒரு ஸ்டார்ட் நம்ம சமர்ப்பணத்துலேருந்து ஒரு இது பண்ணலாம். விர்ச்சுவல் பக்தி சமர்ப்பணம் விர்ச்சுவல் பக்தி சீரீஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு அது எப்படின்னா வாரம் ப்ரோக்ராம். இப்போ இது ஃபஸ்ட்டு பஜன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே இதில் என்ன ஒரு ஹைலைட்ஸ்னால் எல்லாம் யங்கஸ்டர்ஸ் ஓகே அவாரெல்லாம் வந்து அவரோட டேலண்ட் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த வாட்டி ஆர் டிசைடட் ஒரு 2 ப்ரோக்ராம் இல்லை. ஒன்று வந்து இந்த 24th ஜூலை அன்றைக்கி வந்து லலிதா சஹஸ்ரநாமம் அர்ச்சனை வச்சுட்டுருக்கோம். அது வந்து ஒரு பெரிய ஸ்கேல். அது எப்படி வச்சுருக்கோம் இல்லை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ பார்த்துருக்கோம் நீங்கள் எல்லாம் எல்லாத்துலேயும் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்லாம் போட்டிருக்கோம். அந்த 24th அன்றைக்கி வந்து சாயங்காலம் 5:30 மணிக்கு லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை ஸ்டார்ட் ஆகும். அது எப்படின்னா யாத்திரையே உட்காந்துட்டு எல்லோரும் அவாவா பார்த்துட்டு சங்கல்பம் பண்ணுவாள். சங்கல்பம் முடிச்சுட்டு எல்லோரும் உட்காந்துட்டு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு ஆர்த்தி காமிச்சிடலாம். ஸோ ஆத்திலேயே உட்காந்து பண்ணலாம். ஸோ நாம் வந்து வி ஆர் லுக்கிங் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன். நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அவக்கம் லிங்க் அனுப்போம். அவள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணனா அந்த பார்த்துட்டு அந்த ஈவினிங் 5:30 ஸ்டார்ட் ஆகும். 5:30 நைட் 8 மணி மட்டும் இந்த லலிதா சாசனம் பாராயணம் நடக்கும். அது அர்ச்சனை எல்லாம் நடக்கும். அதையும் வந்து எல்லோரும் இன்வால்வ் ஆகணும்னு கேட்டுக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து வாரம் வீக்கெண்ட்ஸ் இந்த வாரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு நம்ம ஒரு பட்ஜெட்டு. நெக்ஸ்ட் வீக் ஒன்று சாட்டர்டே சண்டே அது மாதிரி
அது மாதிரி டைம்லையும் ஒரு ஒரு ப்ரோக்ராம் 1 hour அது ஒரு டாலருக்கு 1.5 hours அந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் குழந்தைங்களாம் சின்ன சின்ன குழந்தைங்களாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு வேண்டி அது எல்லாமே எல்லோரும் இப்போ வந்து ஒரு ஒரு பேரண்டிக் சுச்சுவேஷனில் இருக்கா அந்த விஷயம் எல்லாம் அந்த டென்ஷனில் போயிட்டு எல்லாம் பகவான் நாமம் சொல்கிறது. அது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி நம்ம குரூப்பில் எல்லாரும் சேர்ந்து பண்ண பண்ணுறோம்னா ஒரு 3-4 months டெய்லி காயத்ரி சாசனாமம் சொல்லிகிட்டு இருக்கோம். 1008 காயத்ரி இப்போ குரூப் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு 10-15 பேர் 1008 காயத்ரி டெய்லி காயத்ரி ஜெபம் அது இன்னும் போயிட்டே இருக்குது. அது ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா எதுவும் பகவான் நாம தான் காப்பாற்றுவாங்கன்னு உலகத்தில் எதுவும் காப்பாற்ற முடியாது இல்லை. ஸோ ஆனால் அந்த மாதிரி காரியமும் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய காரியம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது மனசில் எல்லாம் செய்தி பண்ணணும். அது வந்து எல்லாரும் உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டில் இன்னும் நிறைய நிறைய காரியம் பண்ணணும். லோக சேமத்துக்கு இன்னும் நிறைய பண்ணணும். சமர்ப்பணம்ன்றது நான் சொன்ன மாதிரி சின்னதாக ஸ்டார்ட் ஆகிடும். பகவான் தேவத்தில் இதெல்லாம் எங்களோட ஒன்றுமே இல்லை, எஃபெக்டே இல்லை. நாங்கள் பண்ணியிருந்தது தான் சொன்னால் ஒரு கடு அளவு தான். என்ன சொன்னால் ஒரு என்ன சொல்கிற இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி ட்ராப் ஆஃப் வாட்டர் இன் எ பிக் ஓஷன்ட்டு அதே மாதிரி நான் பண்ணிட்டு இப்போ பண்ணிட்டெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கடுகு அளவு தான். இன்னும் நிறைய காரியம் பண்ணணும், நிறைய பண்ணணும். நிறைய நம்ம நம்ம இதுக்கேண்டி நம்ம கம்யூனிட்டி நம்ம ரிலீஜன் நம்ம பிராமணா நாட் ஓன்லி பிராமணன் இப்போ இந்து கம்யூனிட்டி இப்போ நடக்கிற நிறைய அந்நியாயம் நடக்கிறது. இப்போ உங்களுக்கு தெரியும் இப்போ இஷ்யூ வந்து ஸ்கந்தசஷ்டி பற்றி நிறையா சொல்கிறது அந்த மாதிரி நிறைய இஷ்யூ நடந்திருக்கு. இதுலேருந்தெல்லாம் தூக்கி போட்டு எல்லோரும் நல்லா இருக்குது எல்லாம் க்ஷேமத்துக்காண்டி இன்னும் நிறைய நிறைய காரியம் பண்ணணும். அதான் சமர்ப்பணம் நம்ம வந்து ஆல்ரெடி சமர்ப்பணம் பண்ணியாச்சு பகவான்கிட்ட. நம்மளாம் ஒன்றுமே இல்லை, அவர் தான் பார்த்துக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், ஓடிட்டு இருக்கோம், என்ன சேர்ந்துட்டு இருக்கோம், எல்லாம் பகவான் அவர் தான் காப்பாற்றின்னு இருக்கா, அவர் தான் நடத்தின்னு இருக்கா. நம்மளாம் ஒன்றும் இல்லை செய்கிறது இன்னும் நம்ம நினச்சினோ அவர் சொல்கிறா நம்ம செய்கிறோம் அவ்வளோ தான். அதுக்கிட்ட ஒரு இந்த மாதிரி நிறைய காரியம் பண்ணோம். அதுக்குள்ள எல்லாரோட சப்போர்ட் வாங்கணும், உங்களோட சப்போர்ட் வாங்கணும், உங்களோட சப்போர்ட் ஆசீர்வாதம். எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். லோக்கா சமஸ்தா சுக்கினோ போகுது சொல்கிற மாதிரி எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி இது மாதிரி நிறைய காரியம் பண்ணணும். அதுக்காண்டி உங்களோட சப்போர்ட் எல்லாம் வாங்கணும். இன்றைக்கி நீங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணி எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்ட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமஸ்காரம். ராதே கிருஷ்ண மகாபேரஸ்வரம் சுவாமி சரணமையப்பா.